இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடுகளை ஏன் இந்த மாதிரி தொழுவுக்கு கொண்டுட்டு வராங்கன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மழை காலம் ஸ்டார்ட் ஆனதும் இந்த மாதிரி எதுக்கு எல்லோரும் தார்பாய் வச்சு ஒரே இடத்துல இருக்காங்க, வேறு இடம் போகாமல் அப்படின்ட்டு. மழைக்காலம் ஸ்டார்ட் ஆனதும் ஆடுகளை ஃபுல்லாக ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு மேட்டு பகுதி, மலை அடிவாரம் அந்த மாதிரி மேட்டு பகுதிகளுக்கு ஆடை வந்து பற்றிட்டு வந்துடுவோம். அங்கே வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றது நம்ம நடந்தே தான் வரணும். எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்டும் கிடையாது. நம்ம நடந்தே தான் ஆடை பற்றிட்டே தான் வருவோம். அங்கே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தொழு போட்டுருவோம். தொழு போட்டு தார்பாய் அடிச்சிருவோம். எதுக்காக அந்த தார்பாய் அடைக்கிறோம் பார்த்தா, நைட் நேரத்தில் இந்த மழை காலத்தில் ஃபுல்லாக பனி மழை வந்து ரொம்ப இருக்கும். அதனால் ஆடுகளுக்கு வந்து நிறைய நோய் வரும். வாப்புண்ணு, சளி, இந்த மாதிரி நிறைய ஆடுகளுக்கு நோய் வர்றது, நிறையா தொந்தரவு வர்றதா இருக்கும். அதுக்காக ஆடை வந்து நைட் டைமிங்கில் அந்த மாதிரி தார்பாய்க்குள்ளே பற்றிடுவோம். இளங்குட்டிகள்லாம் அந்த கொடாப்பில் நம்ம அடைச்சிரும். அது வந்து பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஆடுகளுக்கு வந்து பிரச்சனை வந்துடும். அதுக்காக நம்ம தார்பாய்க்குள்ளே பற்றி விட்டுருவோம். பகலில் காலைல எந்திரிச்சு வெள்ளனை வந்து எந்திரிச்சு இந்த பக்கம் இருக்க தொழுவில் வந்து நம்ம வெயில் படுற மாதிரி ஆடுகளை வந்து இங்கிட்டு வெயிலில் பற்றிடுவோம், மேய்ச்சலுக்கு கிளப்புறதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போது இந்த ஒரு 3 மாதம் பார்த்தா எந்த ஒரு கெடை எதுவுமே நம்மளுக்கு வந்து இல்லை. அப்போ நம்மளுக்கு எந்த வருமானம் இல்லை. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இந்த இருக்கிற எருவை ஃபுல்லாக நாங்கள் வந்து கூட்டி ஒரு இடத்துல வச்சுருவோம். காய வச்சுருவோம். அதை ஃபுல்லாக வந்து கேரளாலேருந்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வாங்க மாட்டாங்க. அங்கே நம்ம கேரளா சைட்லேருந்து ஃபுல்லாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த வந்து இயற்கை விவசாயத்துக்கு, இயற்கை உரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. நைட் டைமிங்கில் இந்த மாதிரி இந்த சைடு வந்து நாங்கள் வந்து ஆட்டோ ஃபுல்லாக போட்டுருவோம் தார்பாய்க்குள்ளே. அதே மாதிரி நாங்கள் எங்கே தொழு போடுறோமோ அது பக்கத்துலேயே ஒரு கொடாப்பு ஒன்று ஊண்டி எங்களுக்கு தேவையான சாப்பாடெலாம் நாங்களே தான் சமைச்சிக்கிறோம். இந்த தார்பாய் பார்த்தா கரெக்டாக ஆடு ஹைட்டில் தான் கட்டியிருப்போம். இது ரொம்ப ஃப்ளாட்டாக இறக்கி தான் கட்டியிருப்போம். இது வந்து கொஞ்சம் நாங்கள் ஹைட்டாக கட்டினாலும் ரொம்ப பெரிய மழை பெய்யலை வந்து டக்குன்னு தார்பாய் வந்து கிழிஞ்சிரும். அப்போ வந்து ஆடு ஃபுல்லாக நனைஞ்சிரும். அதுக்காக வந்து ரொம்ப நாங்கள் இறக்கி தான், அந்த மாதிரி ரொம்ப இறக்கி தான் கட்டியிருப்போம். கொஞ்சம் ஹைட்டாக கட்டினா கூட அந்த காற்று ரொம்ப அடிக்கலை, தார்பாய் வந்து கிழிஞ்சிரும். ஒரு 3 மாதத்துக்கு ஆடு இந்த மாதிரி ரொம்ப சேஃப்டியாக தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்போ தான் அதிகமாக வந்து நோய்கள் வந்து வரும் ஆட்டுக்கு. அதுக்காக வந்து ரொம்ப இந்த மாதிரி சேஃப்டியாக வச்சுருப்பாங்க. நைட் டைமில் வந்து இங்கே இந்த மாதிரி டென்ட் மாதிரி போட்டு இங்கே தூங்கிக்குவோம். அந்த எருவெலாம் அந்த மாதிரி தார்பாய் போட்டு மூடி வச்சுருவோம், அதுவும் தனியாக. அதே மாதிரி செம்மறி ஆடு மட்டும்தான் சும்மா வலைக்குள்ளே இருக்கும். வெள்ளாடு ஃபுல்லாக நாங்கள் எப்போயுமே கெட்டியே தான் வச்சுருப்போம். ஏன்னா அது வந்து இந்த தார்பாய் அமுக்கும், வலை அமுக்கும். நைட் டைமில் ஆடு ஃபுல்லாக வெளியே போயிடும், தார்பாயெல்லாம் கிழிச்சிரும். அதுக்காக வந்து வெள்ளாடுகளை ஃபுல்லாக எப்போயுமே கெட்டியே தான் வச்சுருப்போம். செம்மறி ஆடு மட்டும்தான் சும்மா இருக்கும். செம்மறி ஆடு எதையும் கட்ட மாட்டோம். வெள்ளாடுகள் ஃபுல்லாக எப்போயுமே கெட்டியே தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.